சிலம்பொலி சேத்ரா நாட்டிய பள்ளி பெருமையுடன் வழங்கும் சீதை கல்யாணம் நாட்டிய நாடகம். நாடக வடிவாக்கம் முனைவர் பேராசிரியர் ஓ முத்தையா. நடனக் கோர்வை சதங்கை நர்த்தகி திருமதி ஜனனிகுமார் மற்றும் லய பாவ நர்த்தகி செல்வி தமிரா. இசையாக்கம் குரு பிரசாத். Silamboli Kshetra Dance Academy proudly presents Sita Kalyanam, choreographed by Satangai Nartaki Srimati Janani Kumar, Laya Bhava Nartaki Kumari Tamira. Script Professor Dr. O. Muttaiya. Music Guru Prasad. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகு இலா விளையாட்டு உடையவர் அவர் தலைவர் நவர்க்கே சரணாங்களே. சக சமக கபமணி பப பசானி பமக பமக சனி கசா. ஜனகனின் சீதை ராமனின் ராதை மணவினை முடிக்கும் மங்கள நாளை காண கண் கோடி வேண்டுமே, காண கண் கோடி வேண்டுமே, மனக்கவலைகள் யாவும் நீங்குமே. சிவிக வைபவம் சீதை கல்யாணம் நாட்டிய நாடகம் காண வந்த மாசபையோரே மதி நிறைந்தோரே வணங்கியே மகிழ்கின்றோம், உண்மை வரவேற்று பணிகின்றோம். வணங்கியே மகிழ்கின்றோம், உண்மை வரவேற்று பணிகின்றோம். மண்ணுலக மக்களுக்கும் விண்ணுலக தேவர்களுக்கும் இன்னல்கள் எழும்போதெல்லாம் திரு அவதாரம் எடுத்து உலக உயிர்களை காத்தருளும் திருமாலின் தசாவதாரங்களில் மாய அரக்கர்களை அழிக்க மானுட வடிவம் எடுத்து ராமனாய் அவதரித்த வரலாற்றை கூறும் சிறப்புமிக்க காவியம் ராமாவதாரம். இதுவே கம்பன் படைத்த கம்பராமாயணம். இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடாத சீதாராமனின் சிறப்பை கூறும் மகா காவியம். அண்ணலும் நோக்கி அவளும் நோக்கி மாறி புக்கு இதயம் எய்தி மணமாலை சூடிய மங்கள வைபவமான சீதை கல்யாணம் ராமாயண காவியத்தின் மணிமகுடமாகும். சீரும் சிறப்பும் மிகுந்த இந்த சீதை கல்யாணத்தை நாட்டிய நாடகமாக உங்கள் முன் படைக்கின்றோம். சீதை கல்யாணம் நாட்டிய நாடகம் காண ஆர்வமுடன் வந்திருக்கும் கலை அன்பர்கள் அனைவரையும் கரம் கூப்பி வரவேற்று பணிகின்றோம். சீதை கல்யாணத்தின் முன்னோட்டமாக ராமாவதார காப்பிய கதை ஆடலும் பாடலுமாய் உங்கள் கண்களுக்கு விருந்தாய் இதோ இங்கு அரங்கேறுகின்றது. க க க க மகரி ஜ க க க கம பனி ரம க கம பனி ஜ கரி த நி ரம மக. ராம காவியமே கம்பனோவியமே, ராம காவியமே கம்பனோவியமே. நீரில் வீறி நின்ற நிலமெல்லாம் காத்திட்ட ஆதி திருமாலின் அவதார காவியமே, திரு அவதார காவியமே, திரு அவதார காவியமே.
சுடரொளியே போற்றி, ஆரிய மரபின் அண்ணலே போற்றி, கோசலமாண்டிடும் கோமகனே போற்றி, குடிகளை தாங்கிடும் மணிமுடியே போற்றி போற்றி, முப்பெருந்தேவியர் மணாளனே போற்றி, குலகுரு வசிஷ்டரை கொண்டவா போற்றி, குணமும் கொடையும் வென்றவா போற்றி, அறிவும் அருளும் பெற்றவா போற்றி போற்றி. கலம் சுரக்கும் நிதியம் கணக்கு இல்லா நிலம் சுரக்கும் நிறைவளம் நல்மணி பிலம் சுரக்கும் பெறுதற்கு அரியத்தோ குலம் சுரக்கும் ஒழுக்கம் குடிக்கு வன்மையில்லை ஓர் வறுமையின்மையால் திண்மையில்லை ஓர் செருணர் என்மையால் உண்மையில்லை பொய் உரை இல்லாமையால் வெண்மையில்லை பல்கேள்வி மேவலால் பொங்கும் வளமும் தங்கும் புகழும் குறையில்லாத மக்கட் செல்வமும் நிறைந்து வளம் பெற்றது கோசல நன்னாடு. தேவாதி தேவர்களும் தவத்தில் சிறந்த ரிஷிமார்களும் போற்றும் அயோத்தியை தலைநகராகக் கொண்டு ஆண்டு வரும் மகா சக்கரவர்த்தி தசரத மன்னனின் அரசவை கூடுகின்றது. மாமன்னர் தசரதரும் தேவிமார் மூவரும் குலகுரு வசிஷ்டரும் அவைக்கு வருகின்றார்கள். பெரியோர்களை வாழ்த்தி வரவேற்போம். மனுவின் வழிவந்த மகா சக்கரவர்த்தி தசரதர் வாழ்க வாழ்க, ரகுவம்சம் தழைக்க மாதவம் புரியும் முப்பெரும் தேவியர் வாழ்க வாழ்க, கோசலம் காக்கும் குலகுரு வசிஷ்டர் வாழ்க வாழ்க. என் அருமை மக்களே, உங்கள் அன்பால் என் உள்ளம் மகிழ்ச்சி அடைகின்றது. சூரிய குலத்தின் சுடரொளி மங்காமல் ஆரிய வம்சத்தின் ஆட்சி நெறி தவறாமல் அறவழி நடத்தி வரும் மாதவ குலகுரு வசிஷ்ட மாமுனிவரை பணிந்து வணங்குகின்றேன். நாட்டின் வளத்தையும் மக்களின் நலத்தையும் கட்டிக் காத்து வரும் என்னருமை மந்திரி பிரதானிகளே, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி பண்போடு வாழ்ந்து வரும் அன்பான அயோத்தி நகர மக்களே, நீங்கள் என் மீதும் கோசல நாட்டின் மீதும் கொண்டிருக்கும் அன்பு என் நெஞ்சத்தை நெகிழச் செய்கின்றது. என்னுடைய காலமும் இனி வரும் காலமும் நானும் எங்கள் சூரிய குலமும் அயோத்தி மக்களுக்கு மட்டுமல்லாது இந்த அகிலம் முழுவதற்கும் காவலாய் இருப்போம். இது உறுதி உறுதி. குடிகளை காக்கும் குணக்குன்று வாழ்க வாழ்க, மாநிலம் போற்றும் மாமன்னர் தசரதர் வாழ்க வாழ்க, மாநிலம் போற்றும் மகா சக்கரவர்த்தி தசரதா, ஆதி நாள் தொடங்கி இன்று வரையிலும் சூரியகுலத்து வேந்தர்கள் நாளெல்லாம் சுற்றி சுழன்று ஒளிதரும் கதிரவனைப் போல் அயோத்தியாபுரி மக்களுக்காக அயராது உழைத்து
சிறப்பாக ஆட்சி நடத்தி வருகின்றார்கள் என்பதற்கு தசரதரின் நல்லாட்சியே சாட்சி. உங்கள் குலமுதல்வன் சூரியனை கூட கிரகணம் தீண்டும். ஆனால் உன்னை எவராலும் தீண்டவும் முடியாது, தீண்டிவிட்டு உன் எல்லையை தாண்டவும் முடியாது. சூரியகுலம் இல்லையேல் மண்ணுலகில் மானுடர்க்கு வாழ்க்கை இல்லை, மகிழ்ச்சி இல்லை. இது வெறும் புகழ்ச்சி இல்லை. ஆக்கல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களைச் செய்யும் மும்மூர்த்திகளின் ஆசிகளும் அரவணைப்பும் என்றும் உனக்கு உண்டு. ஆல்போல் தழைத்து அருகுபோல் வேரிட்டு பற்றி படரும் ராஜகுலம் இந்த ரகுவம்சம். சூரியன் உள்ளவரை ஆரியகுலத்திற்கு முடிவேது? சகல மங்களங்களும் உனக்கு உண்டாகட்டும். நான் முகடம் போற்றி வணங்கும் நல்ல குருவே, தங்களின் இனிய சொற்கள் வேதமாய் என் நெஞ்சை நிறைவிக்கின்றன. ஆதித்த குலத்திற்கு என்றும் அழிவில்லை என்பது உண்மைதான். என்றாலும் மக்களின் குறிப்பறிந்து அவர்தம் மனக்குறைகளை தீர்க்கும் தசரதா, என்றும் இல்லாமல் ஏன் உனது பேச்சில் இன்று தடுமாற்றம்? களங்கமில்லாத உனது முகத்தில் கவலைக்கரைகள் படர்வது ஏன்? வருத்தம் வேண்டாம், வாட்டத்தினை போக்கும் வழிகள் காண்போம். மனத்துயருக்கான காரணம் கூறுக. உலப்புயில் பல்லாண்டெலாம் உருகஞ்சின்றியே தலப்பொறை ஆற்றினேன் தனையர் வந்தில அலப்பு நீருடுத்த பார் அடிக்கும் மைந்தரை நலப்புகள் பெறையினே நல்கவே மகாகுருவே, எனக்கு பின்னால் எம் கோசல நாட்டு மக்களின் நிலைதான் என்ன? இந்த சீர்மிகு செங்கோலை யாரிடம் ஒப்படைப்பது? தேவலோகத்திற்கு இணையாக நான் கட்டமைத்துள்ள இந்த புண்ணிய பூமியான அயோத்தியபுரியை தொடர்ந்து காக்க வல்லோர் யார்? புத்திரர் இல்லாத சோகம் என் மனதை தினம்தோறும் தின்று மென்று கொண்டிருக்கின்றது. மா மன்னனே தசரதா, உலக மக்களை காப்பதற்காக நாள்தோறும் அவனியை வலம் வரும் ஆதவனின் இயக்கம்தான் நின்று போய்விடுமா? இல்லை ஆதவனின் ஒளிதான் சுடரின்றி போய்விடுமா? காலம் கருதி இருப்பர், களங்காது ஞாலம் கருதுபவர் என்ற மறைமொழி நீ அறியாததா என்ன? இந்த வையகமே வணங்கி போற்றக்கூடிய வலிமையான புதல்வர்களை நீ விரைவில் பெறப்போவது உறுதி. அதற்கான காலமும் நேரமும் கைகூடி வருகின்றது. வருந்த வேண்டாம். குலகுருவே, குழம்பிய என் சிந்தையில் தெளிவை ஏற்படுத்தினீர். என் உயிரிணைய தேவியர் வயிற்றில் பால் வார்த்தீர். புத்திர பலனுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய காரியம்தான் என்ன? தங்களின் சொற்படி செயல்பட நாங்கள் சித்தமாயிருக்கின்றோம். தசரதா, விபாண்டகரின் புதல்வர் ருசிய சிங்கர், கலைக்கோட்டு மகரிஷி என்று போற்றப்படுபவர், உயர்ந்த தவமுனிவர், பிரம்மனாலும் சிவனாலும் போற்றத்தக்கவர், காமமும் வெகுளியும் களிப்பும் இல்லாதவர். அவரது திருவடிப்பட்டால் கல்லிலும் நீர்போரும், பாலைவனமும் சோலைவனமாகும், பசித்த வயிறும் நிறைந்து குளிரும். மாதவ முனிவரும் வேண்டியவர்க்கு வேண்டிய வரங்களை வழங்கும் வல்லமை பெற்றவருமான கலைக்கோட்டு மகாமுனிவரை அயோத்தி நகருக்கு வரவழைத்து புத்திர காமோஷ்டி யாகம் நடத்து. அந்த புனித யாகத்தால் 5 மாதங்களில் எண்ணிலா பயனை அடைவாய். 14 உலகத்தையும் காத்து ரட்சிக்க வல்ல புதல்வர்களை பெறுவாய். இது உறுதி, உறுதி. அப்படியே ஆகட்டும் குருதேவா. தங்களின் திருவாக்கு இந்த அயோத்தி நகருக்கும் ஆதித்த குலத்திற்கும் அருள் பாலிக்கட்டும். கணானாம் த்வா கணபதிம்
प्रजापतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणस्पत आनः शृण्वन् नोतिभिः सीदसादनम् प्रणो देवी सरस्वती वाजेभिर्वाजिनीवती धीनामवित्रयवतु गणेशाय नमः सरस्वत्यै नमः श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् श्रीमहाविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः पूर्वार्धे त्रेतायुगे चतुर्थपादे जम्बूद्वीपे भरतवर्षे भरतखण्डे महामेरोर्दक्षिणदिग्भागे सरयूनदी ॐ श्रीमहाविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः पूर्वार्धे त्रेतायुगे चतुर्थपादे जम्बूद्वीपे भरतवर्षे भरतखण्डे महामेरोर्दक्षिणदिग्भागे सरयूनदीतीरे புத்திர யாகத்தால் தசரதருக்கு யோகம் வாய்த்தது. 1க்கு 4 புதல்வர்கள் பிறந்தனர். கோசலை தேவிக்கு ரகுராமர் பிறந்தார். கைகேயி நல்லாளுக்கு பரதன் பிறந்தார். சுமித்திரையின் திருவயிற்றிலே லட்சுமணரும் சத்ருக்குனரும் பிறந்தனர். திக்குகளை ஆளும் திசைமுகன் போலவே தசரத சக்கரவர்த்திக்கு மாநிலம் ஆளும் 4 புதல்வர்கள் பிறந்தனர். அயோத்தி நகரமே விழாக்கோலம் பூண்டது. தெய்வ கணங்களும் தேவர்களும் ரிஷிமார்களும் அளவில்லா ஆனந்தம் அடைந்தனர். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் குலகுரு வசிஷ்டரின் அரவணைப்பில் புதல்வர் 4வரும் கல்வி கேள்விகளில் சிறந்து நலமோடு வளர்ந்தனர்.
தசரத மன்னா, தங்களை காண விஸ்வாமித்திர முனிவர் வந்துள்ளார். கோமுனியே வருக, கோடி நலம் தருக, மாமரையே வருக, மங்களங்கள் பெருக. சா சரி தனி தனி சா சரி தனி தனி சரி காரி சனி தனி ரி சனி தப மப தனி சனி தப மக மப தனி சா நா. மாமுனியை பணிந்தோம், மலர் தூவித் தொழுதோம், பெரும் பேறு இனி இல்லை, பிரம்ம ரிஷி கண்டோம் கண்டோம். மாநிலம் துறந்தவ மறைமுனியானவா, கேள்விய நாயக வினைகளை வென்றவா, கேள்வியால் தசரதனின் கிளை கிள்ள வந்தவா, நிகரில்லை உமக்கு, துயரில்லை எமக்கு. ஆ, ஆ, மன்னன் கோசிகனாய் செங்கோல் பிடித்தவா, மறையோதும் வேதியனாய் மறுபிறவி எடுத்தவா, ஆணவம் இருந்தாலும் அருளுக்கு குறைவில்லை, அவதாரம் முடிக்கவே ஆசிகள் அருளவே. ஆசிகள் அருளவே. முனியே வருக. வேள்வியின் வித்தகரே, வேதத்தின் விளை நிலமே, உமது பாதம் பணிந்து வணங்குகின்றோம். மகரிஷியின் திருப்பாதம் எங்கள் மண்ணில் பட்டது எம் குலம் செய்த தவமே. தங்களின் வருகை எங்களை மெத்த மகிழ்விக்கின்றது. மாமுனிவரின் வருகைக்கான காரணத்தை நான் அறிந்து கொள்ளலாமா? என்னனைய முனிவரும் இமயவரும் இடையூறு ஒன்று உடையரானால் பல்நகமும் நகுவெள்ளி பனிவரையும் பார்க்கடலும் பதும பீடத்து அன்னகரும் கற்பக நாட்டு அணிநகரும் மணிமாட அயோத்தி என்னும் பொன்னகரும் அல்லாது புகழ் உண்டோ? தகைசால் தசரதா, மங்களங்கள் பொழியட்டும். சூரியகுலம் தழைக்க நல்வழி காட்டும் வசிஷ்டரே, வணக்கம். எம்மை போன்ற முனிவர்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பம் இடையூறு நேர்ந்தால் பிரம்மன் வாழும் சத்தியலோகத்தையும் தசரதன் நாளும் அயோத்தியையும் தவிர வேறு புகலிடம் ஏது? மகரிஷியே, சதா சர்வ காலமும் உலக நன்மைக்காக ஊனையும் உயிரையும் உருக்கிக் கொண்டு தவம் செய்து வரும் தவமுனிகளுக்கு துன்பமா? கூறுங்கள், உங்களது நன்மைக்காக நான் எதையும் செய்வேன், என் உயிரையும் தருவேன்.
தருவனத்துள் யான் இயற்றும் தகை வேள்விக்கு இடையுறா தவம் செய்வோர்கள் வெறுவரச் சென்று அடைகாம வெகுளியன நிருதர் இடை விலக்காவண்ணோ செருமுகத்து காத்தி என நின் சிறுவர் நால்வரினும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி கரிய செம்மல் ஒருவனை தந்திடுதி நன்று சொன்னாய் தசரதா. கொடிய சம்பரனை கொன்று இந்திரனுக்கு வானுலகியே மீட்டு தந்தவன் நீ. கொலை தொழில் செய்யும் கொடிய அரக்கர்களின் கொடுமைகளை தீர்ப்பவன் நீ என்பதை நான் நன்றாக அறிவேன். நான் செய்யும் தவவேள்விக்கு காவலாக நின் அருமை புதல்வர் நால்வரில் கார்மேக வண்ணனாய் களங்கமில்லா முதல்வனாய் விளங்கும் ராமனை அனுப்புவாயாக. இதுவே நான் உன்னிடம் வேண்டுவது. படையூற்றம் இளன் சிறியனிவன் பெரியோய் பணியிதுவேல் பணி நீர் கங்கை உடையூற்றும் சடையானும் புரந்தரனும் நான் முகனும் புகுந்து செய்யும் இடையூற்றுக்கு இடையராய் யான் காப்பே. தவமுனியே, கங்கைவார் சடைமுகனும் திக்குகளை காக்கும் நான் முகனும் வலிமை பொருந்திய வேறு எவர் வந்து உமது வேள்வியை தடுத்தாலும் நான் முன்னின்று காப்பேன். வாராது வந்த மாமணி போல் கிடைத்த என் அருமை புதல்வன் சிறுவனாகிய ரகுராமனை தங்களோடு அனுப்புவதும் அவனை விட்டு பிரிந்திருப்பதும் என்னால் இயலாது, இயலவே இயலாது. தசரதா, நான் கேட்பது என்ன, நீ கூறுவது என்ன? சற்று முன் எனக்காக எதையும் செய்வதாய் வாக்களித்த நீ இப்பொழுது ஏன் தடுமாறுகின்றாய்? சூரிய குலத்திற்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கின்றன. உடனே ராமனை என்னுடன் அனுப்பு. தசரதா, ஆதித்த குலத்திற்கும் அருமை புதல்வர்களுக்கும் மேன்மை உண்டாகும் காலம் இதுவே. அயோத்தியை ஆளப்போகும் தசரத ராமனை அகிலத்திற்கே முதல்வனாக்கும் வல்லமை வேத வித்தகரான விசுவாமித்திரருக்கு உண்டு. மறுப்பேதும் கூறாமல் மனத்திடத்தோடு ராமனை அனுப்பு. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மாமுனியே, பிள்ளை பாசத்தால் நான் பிழை செய்து விட்டேன். என்னை மன்னித்தருள வேண்டும். தங்களின் விருப்பமே என் பாக்கியம். தங்களின் விருப்பப்படியே நடக்கட்டும். இப்பொழுதே ரகுவம்ச ராகவனை அழைக்கின்றேன். சூரியகுல சுடரே வருக, என் ஆருயிரே வருக. ரகுவம்ச ராமா வருக வருக. அவதாரமே திரு அவதாரமே அவனியில் ஆணவ அலை எழும்போதெல்லாம் தரணியை தாங்கிட தசரூபன் தோன்றிடும் அவதாரமே திரு அவதாரமே. சரி சா சா சனி சனி சரி சனி சனி சரி சனி சனி த மகரே தனி சா சா சனி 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 தனி சனி சனி த மகரே கமபதனி கமபதனி நூழியில் அகிலத்தை வென்றவன் நாழியின் ஒரு கொண்டு நானிலம் அளந்த அவதாரமே
பதனி தனி பிரளயம் எழுந்த படுதிரையில் பூமியும் புதைந்து போகவே மச்சமாய் தோன்றி நீயும் மண்டலம் காத்தாயே வேதம் மீட்டெடுத்து வெற்றியை நாட்டினாயே அமுதம் பருகி ஆயுள் இழக்க இரு நிலத்து ஆமையாய் அலைகடல் அடக்கி மலையை தாங்கியே இமையோடு வாழ நல்வழி காட்டினாயே நெடுமாய் நீண்டிருந்தும் குருவாமன வழி வெளுத்து ஈரடியால் உலகளந்து மாவேலியாளவம் அழிக்க மூவடியை முடியில் வைத்து திருவடி காட்டி நின்றாயே நாராயண மந்திரமே நலம் தரும் எந்திரமே நரசிம்ம மூர்த்தியாய் நடுப்பிறவி எடுத்து தூணிலே மறைந்து எழியலை துவம்சம் செய்தாயே நீரிலே மிதந்து நிலத்திலே தவழ்ந்து மண்மழை சீதையை மணந்து தில்வலிமை நாட்டி ராவணனை வென்றெடுத்தாயே வில்லாலே புகழ் பெற்ற ஸ்ரீராமனே காடு திருத்தவே கழனியை காணவே கலப்பையை கொண்டு வந்தார் உழைப்பால் உண்டு மகிழ்ந்தோம் ஊரையும் ஊட்டி வளர்த்தோம் உலகை ஆளும் பலராமனே எங்கள் பலம் ராமனே சரி கரி சரி தனி சரி கரி சரி தனி ரி சரி தனி சரி தனி சரி ரி சரி தனி சரி தவ மகரி கம பத பதனி பதனி தனி சரி காரி தாயின் சிரமறிந்து வீட்டெடுத்து தந்தையின் தரமறிந்து வானதாரகையாக்கி பெற்றோர் பிணி போக்கும் பிறவியை பெற்ற பரசுராமனே இதனி நிதனி நிதனி சரி தனி சரி ரி சரி தனி தனி சரி தவ மக பத மகரி கம பத மகரி கம நிதனி பத பதனி சரி தனி சரி ரி சரி பார்த்தனாய் பாரத போரில வென்று மண்ணை தின்று வெண்ணை உண்டு இடைக்குலம் காக்க வலைக்குடை பிடித்து கோபியர் கொஞ்சும் கோலம் எடுத்த கண்ணனே காலம் கலிகாலம் சுயநலத்தின் நலங்கோலம் கணினியே உலகாளும் காதலின் நீர்கோலம் போலி யுகம் காக்க கல்கியே கடிவாளம் ஹிருதயுகம் எழுவே கீழ்மைகள் விழுவே அன்பாலே அகிலத்தின் பலம் கூடுமே தூய்மைதான் புவி பெறுமே புனிதம் தொடர மனிதம் மலர மனிதம் அறிந்து மானுடம் வளம் பெற அவதாரமே திரு அவதாரமே உயிரினும் மேலாய் போற்றி காத்து வரும் என் இனிய தந்தையே, தங்களின் பாத கமலங்களுக்கு என் பணிவான வந்தனம். ஆரிய குலகுருவே, அன்பாய் என்னை வளர்த்தெடுத்து அறிவையும் ஆற்றலையும் ஊட்டிய மகாமுனியே, என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். மூவுலகம் அறிந்து முக்காலமும் உணர்ந்த தவமுனியே, தங்களின் ஆசிக்கு எனது வேண்டுதல்கள். மகாமுனிவரின் தவ வேள்விக்கு பாதுகாவலராய்
செல்லும் பெரும் பாக்கியம் கிடைத்தது நம் ஆதித்த குல முன்னோர் செய்த தவமே. நிறைந்த மனதோடு எங்களை வாழ்த்தி வழி அனுப்புங்கள். ஆதித்த குலத்திற்கு அழியா புகழையும் வெற்றியையும் தேடித் தருவது எங்களின் கடமை. மாமுனியே, இவரே நீர் விரும்பிய கரிய செம்மல், எங்கள் சூரிய குலத்தின் சொத்து. அயோத்தியை வழிநடத்திச் செல்ல இருக்கும் தசரத ராமன். என் உயிரையே உங்களிடம் ஒப்படைக்கின்றேன். உடன் அழைத்துச் செல்க. ஆன்றோரும் சான்றோரும் நிறைந்த இந்த மகா சபையினை பணிந்து வணங்குகின்றேன். தந்தையே, நீரின்றி மீன்தான் உயிர் வாழுமா? இல்லை நிலவின்றி விண்மீன்தான் ஒளி கூட்டுமா? தாயின்றி செய்தான் தழைத்திடுமா? இல்லை இமையின்றி கண்கள்தான் உறங்கிடுமா? எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதலாய் அண்ணன் ஸ்ரீராமனுடன் உண்டும் உறங்கியும் உடன் விளையாடி மகிழ்ந்தும் வருகின்றேன். இந்நிலையில் தாயிடமிருந்து செய்யினை பிரிப்பது போல் அண்ணனிடமிருந்து என்னை பிரிக்க தங்களுக்கு எப்படி மனம் வந்தது? வேள்வியின் நாயகரே, தங்களின் பாத கமலங்களை போற்றி பணிகின்றேன். அண்ணன் ரகுராமரை நிழல் போல பின்தொடரவே பிறவி எடுத்தவன் நான். உடலை விட்டு உயிரை மட்டும் பிரித்தெடுத்து அழைத்துச் செல்வது உங்களுக்கு எப்படி சாத்தியமாகும்? நான் ஒருபோதும் அண்ணன் ஸ்ரீராமனை பிரியேன். பிரிந்தால் உயிர் தரியேன். இது உறுதி. வேள்வி காக்கவும் ரகுராமனை பிரியாதிருக்கவும் இந்த சிறுவனும் தங்களுடன் வர அருள் புரிய வேண்டும். தேவரிஷியே, ராமனது நிழலாக பின்தொடரும் லட்சுமணனையும் ஏற்றுக்கொண்டு இனி நீரே இருவருக்கும் தாயும் தந்தையுமாய் ஆகுக. லட்சுமணா, சகோதர பாசத்திற்கு உன்னை விட இந்த உலகில் வேறு யார் நற்சான்றாக அமைய முடியும்? உன் விருப்பத்தை நிறைவேற்றுவது என் கடமை. நீயும் ரகுராமனுடன் வருக. தசரதா, நன்று நன்று. நன்மக்களால் நீ நற்பேறு அடைவாய். மங்களம் உண்டாகட்டும். நாங்கள் வருகிறோம். கோசல நாடு எல்லா வளங்களும் நிறைந்து செழிக்கட்டும். நாங்கள் வருகிறோம். தாடகை வந்திடுவேன், தவத்தை வென்றிடுவேன். அரக்கி என்றாயோ அழிப்பேன் இரக்கமில்லாமல். அண்டங்கள் உடைபட ஆகாயம் பொடிபட கண்டங்கள் இடிபட கண்டோரோடிட. தாடகை வந்திடுவேன், தவத்தை வென்றிடுவேன். அரக்கி என்றாயோ அழிப்பேன் இரக்கமில்லாமல். தாடகை வந்திடுவேன், தவத்தை வென்றிடுவேன். அரக்கி என்றாயோ அழிப்பேன் இரக்கமில்லாமல். அண்டங்கள் உடைபட ஆகாயம் பொடிபட கண்டங்கள் இடிபட கண்டோரோடிட. தாடகை வந்திடுவேன், தவத்தை வென்றிடுவேன். அரக்கி என்றாயோ அழிப்பேன் இரக்கமில்லாமல். சரிகமகரிஜ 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 சரிகமகரிஜ.
ராகவா, பேரோசை எழுப்பும் இவள் பெண் அல்ல, மாய அரக்கி. பூமியை பிளக்கவும் கடல் நீரை குடிக்கவும் மேகத்தை இடிக்கவும் செய்யவல்ல ஆற்றல் பெற்றவள். பாவமெல்லாம் திரண்டு ஒரு பெண் வடிவம் கொண்டது போன்ற தன்மைகள். கரிய மலை பற்றி எரிவது போல் காட்சி தரும் இக்கொடியவளே தாடகை. இவள் போன்ற அரக்க குணம் உள்ளவர்களே எம் போன்ற தவமுனிவர்களை வேள்வி செய்ய விடாமல் தடுத்து துன்புறுத்தி வருகின்றனர். மகரிஷியே, பழிச்சொல் படாத என் தந்தை நல்லாட்சி செய்யும் திருநாட்டிலா இத்தகைய கொடிய மாதர்கள்? மகளிரை தாயாக தாங்கும் இந்த மண்ணிலா பெண் அரக்கிகள்? மாது என்று இவளை மதியாதே, தீதே இவள் தொழில். பெண் வேடம் போன்ற ஆண் அரக்கி இவள். அறத்தை அழித்து பெரும் பாவங்களை செய்யும் இவள் எப்படி ஒரு பெண்ணாக இருக்க முடியும்? உயிர்களை மண்ணோடு அள்ளி குருதி குடித்து கொல்லும் இவளா பெண்? இரக்கம் இவளுக்கு எதற்கு? வலியவில்லால் இந்த வல்லரக்கியை கொல். தவமுனியே, மெய்மே நெறி நிற்கும் உமது திருவாக்கினை வேதமாக கொண்டு பணி செய்வதே எமக்குரிய அறம். மானுடரை அழித்தொழிக்கும் இந்த மாய பெண் அரக்கியை இப்பொழுதே என் வில்லால் வதம் செய்கிறேன். ராமா, லக்ஷ்மணா, வலிய அரக்கியான தாடகை அழித்து என் வேள்வியை காத்தீர்கள். அதற்கு பரிசாக அவனியில் எவராலும் வெல்ல முடியாத வில்லாற்றலை உங்களுக்கு தருகிறேன். பெருக. உங்கள் பிறவியின் இலக்கை அடையக்கூடிய பேராற்றலை இனிமேல்தான் நீங்கள் உலகத்திற்கு காட்டப் போகின்றீர்கள். வாருங்கள், மிதிலை நகர் செல்வோம். அங்கு ஜனகன் நடத்தும் வேள்வியினை காண்போம். உங்கள் வாழ்வின் அர்த்தம் புரியும். கோமுனியே, தங்களின் எண்ணப்படியே எல்லாம் நடக்கட்டும். சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லுக்கும் நிறத்தினாள் மேல் விடுதலும் வைர குன்ற கல்லுக்கும் நெஞ்சில் தங்காத அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று அன்றே. ஊழிக்காலத்து மேகம் இடியுடன் மண்ணில் வீழ்ந்து படர்ந்தது போல் அரக்கர்களின் ஆணவம் அழிந்து ஒழிந்தது. தீயவள் தாடகை தூயவன் வில்லால் துண்டாகி மடிந்தாள். அவள் மேனியிலிருந்து கொட்டிய குருதி வெள்ளத்தால் மண் சிவந்து செவ்வானம்மானது. மாயவர்கள் மகிழ்ந்தனர். கைவண்ணம் காட்டிய கார் வண்ணனின் கால் வண்ணத்தை அடுத்து மிதிலையில் காண்போம். ஐயனே, தாய் போன்ற தோற்றமளிக்கும் இந்த புனிதவதி யார்? அன்னைக்கு நேர்ந்த ஆபத்து தான் என்ன? ரகுராமா, அன்னை என போற்றத்தக்க இவள் ஒரு ரிஷிபத்தினி, ஆன்மபலமுள்ள கௌதமரின் அழகான மனைவி, அன்பான துணைவி. இந்திரனின் மோகத்தால் இவள் பிழைபட நேர்ந்தது. அதனால் கௌதமரால் கல்லாகும் சாபம் பெற்றாள். நின் திருவடித்துக்கள் அவள் மீது பட்டதால் மீண்டும் பெண்ணானாள். அவளுக்கு சாப விமோச்சனம் உன்னால் விளைந்தது. அப்படியா தவமுனியே? கௌதமரை பணிந்து இவரை மீண்டும் இல்லறத்தில் இணைப்போம். வாருங்கள். அதோ கௌதமரே வருகின்றார். தங்களின் பத்தினி அகலிகை அறியாது செய்த பிழையை பொறுத்துருள வேண்டும். பிழை பொறுத்தல் பெரியவர் கடன். நெஞ்சினால் பிழையில்லாளை நீவிர் ஏற்றிடுக. அன்னையே, தவத்தால் மேம்பட்ட கருணை உண்டாகும்படி கௌதமர்க்கு பணிவிடை செய்து இல்லறத்தை நல்லறமாக்குங்கள். சாபம் நீக்கி என்னை அன்னையாய் தாங்கிய உன்னை தேவகுமாரனாகவே பார்க்கின்றேன். இந்த பூமியில் நான் உள்ளவரை ஒருபோதும் உன்னை மறவேன். தவசியே, எனக்கு நல்லாசிகள் அருள வேண்டும். கால் வண்ணம் காட்டினாரே மனக்கரைகளை போக்கவே திருவடி நாட்டினாரே கல்லுமே உயிர் பெற்றதே அகலிகை பெண்ணுமே மண் வந்ததே மானுட ராமனும் மாதேவ கண்ணனாய் அவதாரம் காட்டினாரே அன்னையாய் அகலிகை
விண்ணெட்டும் மாடங்கள் மிகுந்த மிதிலை மாநகரம் ஜனகரின் வேள்வியைக் காணவும் சீதையின் சுயம்வரத்தில் பங்கேற்கவும் பல நாட்டு வேந்தர்களும் அரசகுமாரர்களும் வந்த வண்ணம் உள்ளனர். இதோ நமது நாயகன் ராமனும் லட்சுமணனும் விஸ்வாமித்ரரும் அரண்மனை வாசலில் அடியெடுத்து வைக்கின்றனர். எண்ணற நலத்தினா எண்ணற நலத்தினா இணையல் நின்றொழி கண்ணோடு கண்ணிணை கவ்வி ஒன்றே ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினாள் வரு சிலை அண்ணலும் வாழ்கண்ணங்கையும் இருவரும் மாரிப்புக்கு இதயம் ஏதினார் மருங்கிலானங்கையும் வசையில் ஒருங்கிய இரண்டுடற்கு உயிரொன்றாயினார் கரும் கடல் பள்ளியில் களவி நீங்கிப் பிரிந்தவர் கூடினார் பேசல் வேண்டுமோ தனி சமா கமத நீ சனித கமத நீத தனி சாமரி சா நீ சரி நீத கமதனி சமகரி சனித சமகரி நீத மதனி சா வேதப் பொருளே, ஞானத்தின் திருவிளக்கே, வரவேண்டும் வரவேண்டும், அருளாசிகள் தரவேண்டும் தரவேண்டும். மண்மகளை நன்மகளாகப் பெற்ற ஜனகரே, நல்லாசிகள் தந்தோம். மிதிலையில் மனக்கோலம் நிகழும் மார்க்கம் தெரிகிறது. மங்களங்கள் உண்டாகட்டும். மகாமுனியே, தங்களின் திருச்சொல் கேட்டு என் நெஞ்சம் நிறைகின்றது. சிவதனுசை வளைத்தவருக்கே
சீதை உரியவள் என்று என் செல்ல பூங்குடியின் மணவாழ்விற்கு வில்லை விளையாக வைத்தேன். அதுவே அவளின் மகிழ்ச்சிக்கு வினையாகிப் போய்விட்டது. வில்லெடுத்து நானேற்றும் பணி முடிப்பால் எவரும் இந்த புவியில் இல்லாமலே போயினர் போலும். சீதைக்கு இணையாக வில்லை வைத்தது என் பேதமை. சீதையின் மனத்தடையால் என் மனம் கலங்கித் தவிக்கிறது. எவராலும் இந்த தவவில்லை தீண்ட முடியாது என்றே நம்புகின்றேன். ஜனகரே, பரிந்தற்க உன் வில்லுக்கு விடை தந்து திருமகள் சீதையை மனம் முடிக்க அந்த நின்றுயர் நாயகன் வருங்காலம் நெருங்கிவிட்டது. வில்லிற்கான வேள்வியை விரைந்து தொடங்கு. மனக்கவலை தீர்ந்து மிதிலையில் மணக்கோலம் காண்பாய். முக்காலமும் உணர்ந்த மாதவரே, உமது வாக்கு என் செவியில் மங்கள இசையாய் ஒலிக்கின்றது. அடிகளே, உங்கள் அருகில் கருணையே வடிவாய் நிற்கும் இந்த கட்டிலங்காளையர் யார்? ஜனகரே, இவர்கள் உனக்கு நெருங்கிய உறவினர்கள்தான். நீ சந்திரகுலத் தோன்றல் என்றால் இவர்கள் சூரியகுலத்து சுந்தரர்கள். மென்புறாவின் உயிர் காக்க தன் தசையினை கொடுத்த சிபி சக்கரவர்த்தியும் திசைகளையெல்லாம் வெற்றி கண்ட ரகு என்னும் மாமன்னனும் இவரது முன்னோர்கள். புலியும் மானும் ஒரே துறையில் நீரருந்தும் பண்புமிக்க கோசல நாட்டினை ஆண்டு வரும் தசரதனின் தவப்புதல்வர்கள், மிதிலை நகரின் விருந்தினர்கள். சீதையின் சீர்மிகு மனம் குறித்து நீ செய்யும் வேள்வியினை காண வந்துள்ளனர். நீ காட்டும் வில்லும் காண்பர். அயோத்தியின் மாமன்னர் தசரதரா? ஆம் ஜனகரே, இளையோர் இவருக்கு தசரதன் தந்தையாயினும் இக்குமாரர்களின் நன்மையை நாடி சகல கலைகளிலும் வல்லவராக இவர்களை வளர்த்தவர் கற்பின் திருமதி அருந்ததியின் நாயகரான வசிஷ்ட முனிவர். அவரே இவர்களின் உண்மையான தந்தையாவார். அது மட்டுமன்று, மைவண்ணத்து அரக்கி போரில் மலைவண்ணத்து அண்ணலின் கைவண்ணம் கண்டேன். அகிலிகைக்கு வழங்கிய சாப விமோச்சனத்தில் நம்பியின் கால்வண்ணம் கண்டேன். மண்ணுலகும் விண்ணுலகும் வியக்க நினது வில் வேள்வியில் இவர்கள் வெற்றி பெறப்போவதை நீயும் காண்பாய். அருளின் திருவே, எம் முன்னோர் தவமிருந்து பெற்ற சிவதனுசை இந்த இளையோர் நாணேற்றினால் என் இடர் நீங்கும். அழகும் குணமும் அன்பும் நிறைந்த திருமகள் ஜானகியின் திருமணத்திற்கு அந்த சிவபெருமானும் நீங்களும் அருள் புரிய வேண்டும். சீதையின் கண் வழி புகுந்த காதல் சீதையின் கண் வழி புகுந்த காதல் ஒரு பிறை என பறந்தது எங்குமே. பறந்தது எங்குமே ராமனின் மெய் அழகிலே சொக்கினாள் சீதை. கண் வழி புகுந்த காதல் நோயால் பசலையில் வாடினாள். நீண்ட நாட்கள் ராமனுக்காக காத்திருந்ததைப் போல் நெஞ்சுருகினாள். தீரா காதலை பாடலாய் வடித்தாள். மனதினில்
மடியில் பவனிதான் வந்ததோ, பனிமலை மானிட உருமாறி ஊர்ந்ததோ, பச்சை மாமலை பாதம் தான் கொண்டதோ, மனம் என்னை பிரியுதே, மயக்கத்தை தருகுதே, வழியில் நடந்து விழியில் விழுந்து கருமுகில் கண்டாலும் திருமுகம் தோன்றுதே, பசுந்தளிர் பார்த்தாலும் மால் வண்ணம் தெரியுதே, சதகோடி மின்னலென தேகம் ஒளிருதே, பதமலர் நாடு என் அஞ்சனம் மலையுதே, திருவருள் அருமோ உயிர்நிலை பெறுமோ, மண்மகனை மணமகள பெற மனதினில் புகுந்த மன்னவன் யாரோ, காவிய வில்லினை கரம் பற்ற வேண்டும், கரிய செம்மலை கடை தேற்ற வேண்டும், இடரெது வந்தாலும் என்னை காக்க வேண்டும், இமைப்பொழுதும் நீங்காமல் உறவாட வேண்டும், விடியும் பொழுதும் அடிந்ததோ, நொடியும் யுகமாய் நீளுதே, விரையாய் தேயும் நிலவோ நானே. இணையாய் வாழ்ந்த நினைவெழும்புதே, உடனாய் தெரிந்த காட்சிகள் தெரியுதே, அடியை வருடைய உணர்வு தோணுதே, அவைய திருக்கரமடையாளம் காட்டுதே, உயிரும் உருகுதே, பசலையில் கரையுதே, கனவிதுவோ காலப்பிழையே கண்வழியே சானித பம பனித மப மகரிச பப்ப மம பாப மப நித பம கம ப நிஜ கம பம கம பம கரிச நிஜ கம பம நித ப கம பனி ச நித பம கம நித ப நிஜ கம பம கம பனி ச நித பம கரி நிஜ கம நித மப கம பனி ச பனி சரி நித ம பனி சரி பனி சகாரி ச நித ப கரி நிஜ கம பம கம பனி த பம பம கம நித பம க க கம ப க கம நித பம ப க கம ப ச நித பம ப க கம பனி ச நித ப பனி சகரி நி ச நித பம பம கரி ச நிஜ கம பம கம பனி ச கம பனி ச கம பனி ச மனதினில் புகுந்த மன்னவன் யாரோ, மனதினில் புகுந்த மன்னவன் யாரோ. மாதவனுக்குள்ளே மன்மதன் புகுந்து விட்டான். மலர் கணைகள் அவன் மேனியில் மாறி மாறி பாய்ந்தன. மாடத்தில் கண்ட மண்மகளை இதயத்தில் இருத்தி அழகு பார்த்தான். வில்லிற்கு கிடைக்கும் பரிசு விலை மதிக்க முடியாதது என்பதை உணர்ந்தான். சீதையின் நேர்கொண்ட பார்வை ராமனுக்கு வலிமை காட்டியது, இதயத்தில் இனிமை கூட்டியது. ராமனின் இதயம் காதல் மயக்கத்தில் புல்லாங்குழல் வாசித்தது. ரதியோ மதியோ தேவதையோ, ரதியோ மதியோ தேவதையோ, திருமகள் வடிவாக நின்றவள் யாரோ, ரதியோ மதியோ தேவதையோ.
ஏழ்நிலை மாடத்தில் எழிற்கோலம் கொண்டாளே, எரிக்கனை கண்ணாளே இதயத்தை வென்றாளே. பிரம்மனும் படிக்காமல் பிறவிதான் எடுத்தாளே, பிரம்மனும் படிக்காமல் பிறவிதான் எடுத்தாளே. எண்ணில் தோன்றும் வில்லோ, மண்ணில் வந்த மரகதமோ, பொன்னில் செய்த பெண்மகளோ. நினைவு வருதே, நேயம் தருதே, நெஞ்சை சுடுதே. ஓவியம் உயிர் கொண்டு மாடம் உலாவியதே, காவியம் பாடிட கவிதனை தேடுதே. வாழ்வில் நீ வந்தால் புது யுகம் நான் படைப்பேன், வாழ்வில் நீ வந்தால் புது யுகம் நான் படைப்பேன். இல்லை முறிப்பேன் வீணர்களின் தொல்லை, அழிப்பேன் விண்ணவரின் இடையே முடிப்பேன். மானிடரின் பேதம் மறுப்பேன், பிறவி ஜெயிப்பேன், அன்பை நிறைப்பேன். ரதியோ மதியோ தேவதையோ, ரதியோ மதியோ தேவதையோ. மயிலுடை சாயலாள் சீதை மாடம் வருகிறாள். மழை மேகம் கண்ட மயிலைப் போல் மகிழ்ச்சியில் நடனமாடுகிறாள். நீலமாலை, ஒரு நாளும் இல்லாத திருநாளாய் இன்று என் உள்ளம் உவகையால் திளைக்கின்றது. சோலையில் பூத்துக் குலுங்கும் புத்தம் புது மலர்கள் மணவரையை அலங்கரித்திருப்பது போன்று காட்சியளிக்கின்றன. பச்சை வண்ண பைங்கிளிகள் மாங்கல்ய மந்திரம் ஓதுவது போல் உற்சாகமாய் ஒலி எழுப்புகின்றன. அன்ன பறவைகள் என்னை திருமண மண்டபத்திற்கு கைப்பிடித்து அழைத்துச் செல்வது போல் உணர்கின்றேன். ஜானகி, திருமண ஏக்கத்தால் உன் புத்தி பேதளித்து விட்டது என்றே நினைக்கின்றேன். நீலமாலை, உன் கேலியை நிறுத்து. தோழிகளை அழைத்து வா, தோட்டத்தில் துள்ளி விளையாடுவோம்.
மன்னாதி மன்னர்களே, மாநிலத்தின் மாவீரர்களே, ஜனக மகாராஜனின் சீமந்த புத்திரி சீதையின் சுயம்வர வேள்வி இதோ தொடங்குகின்றது. சீர்பெற்ற சிவதனுசை உங்கள் முன் வைக்கின்றோம். இந்த தவவில்லை வளைத்து நான் ஏற்றுவோருக்கு எம் குலமகள் சீதை உரியவள். மொய்த்தனரின்னணம் மொழிய மன்னன் முன் உய்த்தனர் நிலம் முதுகு உளுக்கிக் கீழுற வைத்தனர் வாங்குனர் யாவரோ என கைத்தலம் விதிர்த்தனர் கைத்தலம் விதிர்த்தனர் கண்டவேந்தரே. யாழிசை கலைஞனும் பழுத்த சிவபக்தனும் இமயமலையையும் இரு கைகளால் தூக்கும் வலிமை பெற்றவனுமான தென்னிலங்கை மாவேந்தன் ராவணன் இப்பொழுது வில்லெடுக்க வருகின்றான். கைலை மலைவாசா கருணை பிரகாசா எனையாளும் நேசா புவி தனையாளும் மீசா மண்மகள் சீதையை வெண்மகன் மணக்க பல்வில்லினை வளைக்க வலிமை தருவார். மாதவங்களாலே சிவமகிமைகளை பெற்றேன். மாதேவர் குலத்தாரும் மறந்தோட செய்தேன். எல்லை அதிரவே சிறுவில்லை வளைப்பேன். ஸ்ரீதேவி கைப்பற்றி தென்னிலங்கை செல்வேன். வணைந்தணைய திருமேனி வள்ளலும்
தவத்தோ நினைந்த எல்லாம் நினைந்து அந்த நெடும் சிலையே நோக்கினான். தடுத்து இமையாமல் இருந்தவர் தாளில் மடுத்தும் நான் நுதி வைத்ததும் நோக்கார். கடுப்பினில் யாரும் அறிந்திலர் கையால் எடுத்தது கண்டனர் இற்றது கேட்டார். அழிந்தது வில் என விண்ணவர் ஆர்த்தார். மொழிந்தன ஆசிகள் முப்படை வென்றார். பூமழை சொரிந்தார் விண்ணோர் பொன்மழை பொலிந்த மேகம் பாமமா கடல்கள் எல்லாம் பல்மணி தூவியார்த்த கோமுனி கணங்கள் எல்லாம் கூறின ஆசி. கொற்ற நாமவேல் ஜனகர்க்கு இன்று நல்வினை பயந்தது. தயரதன் புதல்வன் என்பார் தாமரை கண்ணன் என்பார் புயலிவன் மேனி என்பார் பூவையே பொருவம் என்பார் மயலுடைத்து உலகம் என்பார் மானிடன் அல்லன் என்பார் கயல் பொரு கடலுள் வைகும் கடவுளே காணும் என்பார். என் வில்லுக்கு உரியவர் இந்த மரகத வண்ணன்தானா என்பதை எங்கனம் தெளிவேன். விடியும் வரை நான் காத்திருக்கலாம். ஆனால் என் உயிர் இருக்குமா? என்னை தனிமையில் விடு. கனவில் என் காதலரை கண்டு மகிழ்கிறேன். என்னுள்ளே இருந்த போதும் யாவரென்று தேர்கிறேன். கண்ணுள்ளே கண்ணுள்ளே இருந்த போதும் கண்ணுள்ளே இருந்த போதும் என் கொல் காண்கிடாதவே என் கொல் காண்கிடாதவே நிசக சகமா கம பனி ரப பனி ரபம கம பனி ரப நி சனி ரப மக கம பனி ரப சானி ரப மக கம பனி ரப நி சா நி சக மக சனி ரப நி சனி ரம சூரிய குலத்து சுந்தரனை நான் கண்டேன் காதல் கொண்டேன் அந்த
வீரகுலத்த சுந்தரியை நான் கண்டேன், மையல் கொண்டேன். அந்த மன்மகள் தந்திட்ட பொன்மகள் நெஞ்சினை வென்றேன், தஞ்சம் என்றேன். தேவ தலைவன் பிள்ளை வெல்லவே தேவலோகமே தந்த பிள்ளை, சுபவேளை தான் வந்ததே. போதை நெஞ்சை கவர்ந்தது மால்தான், திருமால்தான். ராதை கண்ணன் மேனியுமைதான், இதுவேதான். பூமாலையாய் தோள் சேருவேன், பாமாலையால் புகழ் பாடி மகிழ்வேன். தேவியே தீவலம் காண மனம் போன, ஆவியே நீ பலம் கூட்ட வழி காட்ட, ஆத்மாக்களின் வைபோகம் தான், பரமாத்மாக்களின் பணிகள் தீரும் தான். வேள்வியில் விளைந்தது முத்தோ எந்தன் சொத்தோ, வில்லினில் முறிந்தது சுகமே இல்லை யோகமோ. மனிதம் தழைக்கவே புனிதம் காட்டுவேன், மாயரக்கர் வீழவே தவத்தை கூட்டுவேன். தேவாதி தேவரும் சூழமல தூவ, மாதேவ முனிகளும் பாட பண்பாட, என் தாரமே வாழ்வின் ஆதாரம் தான். 7 ஜென்மமும் அவதாரம் போலத்தான். நிசகம பம கமகரி, பசனித பம கமகரி, சானிரோ பரபதனிசோ. சூரிய குலத்து சுந்தரனை நான் கண்டேன், காதல் கொண்டேன். தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமலம் மன்ன. தாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாரும் மதே. தடக்கை கண்டாரும் அதே. வாழ் கொண்ட கண்ணார் யாரே, வாழ் கொண்ட கண்ணார் யாரே, வாழ் கொண்ட கண்ணார் யாரே. வடிவினை முடிய கண்டார், வடிவினை முடிய கண்டார். ஆதவ குலத்து மாதவன் அழகிலே மயங்காதார் யார்?
திருமாலின் திருமேனிதான் இரு கண்களுக்குள் அடங்கும் தன்மையதா என்ன? மனதிற்குள் அந்த ரகுராமனை பூட்டி வைத்த சீதையும் ஸ்ரீராமனின் முழு வடிவை காண துடித்தாள். இரவு பொழுது நீண்டதே தவிர புலர்ந்த பாடில்லை. விடிந்தால் மிதிலையில் விழாக்கோலம், நம்பிக்கும் நங்கைக்கும் மணக்கோலம். அயோத்தி வந்து மிதிலையில் சங்கமமானது. இரு வீட்டாரும் பெருமகிழ்வு எய்தனர். தன் குலத்தோன்றலின் திருமணக் கோலம் காண அதோ ஆதித்தனும் வந்துவிட்டான். வாருங்கள், சீதை ராமனின் திருமண நிகழ்வை நாமும் கண்குளிரக் காண்போம், மனம் மகிழ பாடுவோம்.
பற்றி புந்தூசு தூவி பொற்சுண்ணம் மேவி மண்மகள் சீதையை விண்ணவன் மணக்க மாமழை பொழிந்தது மண்மணம் பூத்தது வையகம் திரண்டு வாழ்த்துளை முழங்கிய சீர்மிகு கல்யாணம் ரகுவம்ச சீதா கல்யாணம் ரகுவம்ச சீதா సరి ని స పని మా పని సరి సరి ని స ప పని మమ పరి మ పని స స ప ప టి రి గరి సని పని సరి గరి ని సరి స ని ప మ పని సరి మరి మ ప మ పని పని స గరి సని పని సరి మ పని సరి గరి సని పని సరి బ్రహ్మ ഋഷികളും പിറവാദേവരും കർമ്മയോഗിയരും ഗണങ്ങൾ യാവരും മണ്ണിൽ പിറവിയെടുത്ത வெற்றி வெற்றி என்று வாழ்த்தும் சீர்மிகு கல்யாணம் ரகுவம்ச சீதா கல்யாணம் ரகுவம்ச சீதா கல்யாணம் பனி சரி பனி ப ப பனி பனி சரி சமரி சத்தி சத்தி சரி ப பனி சரி பத்தி சரி ப ம சரி ப பனி சரி மத்தி ப ப ப பனி சரி ப ப மத்தி ப பனி ப ப பனி சரி பனி சத்தி சத்தி சரி ப பனி சரி பத்தி சரி ப ம சரி ப பனி சீர்மிகு கல்யாணம் ரகுவம்ச சீதா கல்யாணம் ரகுவம்ச சீதா கல்யாணம் ரகுவம்ச சீதா கல்யாணம் रे म पनि द प म ग रे रे म प स नि र प म ग रे सरि म ग रे स रे म प प ग रे सरि म प नि द प म ग रे सरि सरि म रे म प प म प नि द प म ग रे नि द प नि द प म ग रे सरि म प नि ज ज र ज नि र जय मंगलम नित्य शुभ मंगलम जय मंगलम नित्य शुभ मंगलम பாலிலே யாரதி பழத்திலே யாரதி தேனிலே யாரதி தேவதைக்கே முத்திலே யாரதி மோதகத்தில் ஆரதி ஸ்ரீராம ஜானகிக்கு ஜெயமங்கலம் முத்திட்ட பதிக்கமும் மூக்கிலே ஒளி வீச மிடற்றிலே சோதி மணி மினமினங்க மின்னலிடை மேகலை பொன்னென்ன மின்னிட மாதேவி சீதை வர ஜெயமங்கலம் அவனியை உண்டவா முதமே தந்தவா சூரரை வில்லாலே அழித்துமே வென்றவா வினைகளை தீர்ப்பவா துணைகளை சேர்ப்பவா மனையோடு மனம் வீச ஜெயமங்கலம் ஆதிமகாமுனி அரிய குலகுரு தேவாதி தேவரும் திருவாழ்த்து கூற தயரத ராஜரும் சனகமாமனரும் பூமாரி பொலியவே ஜெயமங்கலம் தையலாள் தளிர்க்கையை தசராமன் பற்றியே தீவலம் சுற்றியே திருபவனி வந்தார் அழகான அடியெடுத்து அம்மிதனை மிதித்து கலங்கல்லில் கற்பினால் அருந்ததி கண்ட
கொண்டா இனியதோர் சுயம்பரம் இணைந்ததே திருக்கரம் இதுதானே இல்லறம் புவி மீது நல்லறம் பார்க்கடல் சீதனம் பார்த்திபன் மோகனம் கார்கடல் கருணைக்கு ஜெயமங்கலம் ஊரேழு ஜென்மமும் பேரோடு வாழ்க ஈரேழு உலகிற்கும் முதல்வராய் வாழ்க இணையிலர் இவர் என்று ஊர் போற்ற வாழ்க ஈருடல் ஓருயிராய் என்றுமே வாழ்க தவக்குழந்தை பெற்றெடுத்த தைரதன் தேவியர் தாயாகி தந்தையாய் தாங்கும் நல் யோகியர் கோசலம் பேர் விளங்க தசரதன் புகழ் தாங்கும் தவப்புதல்வர் நால்வருக்கும் ஜெயமங்களம் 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 பப்ப பாவ மகரே நின்னி நீனி நிரவ சச்ச சஜ நிரவ நிசட் நிரவ நிரப்ப மகரே சரிமப்ப நிமபத்தி மபனிச்ச நிசரீதி சரி வாங்க மகரீச்ச மகரே நிரவ நிசட் நிரவ சட் நிரவ நிசட் நிரவ நிரப்ப மகரே சரிமப்பத்தி சச்ச ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் சீர்மிகு கல்யாணம் சீதா கல்யாணம் நவரச கண்ணாலும் நாட்டிய பண்ணாலும் நயம் மிகு நளினத்தோடு நவபாவம் காட்டி அகத்திலும் புறத்திலும் அழகினை நாட்டி சீதை கல்யாணம் நடனம் புரிந்த நாட்டிய கலைமணிகள் வாழ்க வாழ்க பரதக்கலையின் பண்பாடு போற்றி பாவத்துடனே பன்னிசை கூட்டி கம்பன் கவியை கலைநயமாக்கி காவிய பொருளை காட்சியாய் விரித்த சிலம்பொலி கஷேத்ரா நாட்டிய கலைமணிகள் வாழ்க வாழ்க நாட்டிய கலைக்குழு வாழ்க வாழ்க அரங்கம் நிறைந்திட கரம் கொடுத்தோரே அழகியல் இதுவென அகம் மகிழ்ந்தோரே
ஆ